எல்லாருக்கும் முழுங்க எப்படிங்க இல்லை ஹோப்பேரா சேஃப் அண்ட் சீக்கிரம் பத்திரமா அப்படிங்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கேஜெட் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பெட்டியில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டபுள் வாஷிங் மிஷின். அது மட்டும் இல்லாமல் ட்ராவலிங் பர்பஸில் இல்லை வீட்டில் சின்னதாக ஒரு வாஷிங் மிஷின் போதும் என்னோடய குழந்தைங்களுக்கு துவைக்கிறதுக்கு. இல்லை ஒரு இனோவேஷனான கேஜெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறதால வீடியோ இது வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பாக்ஸ்குள்ளார பார்த்தீங்கன்னா தர்மாக்கோலில் ரொம்ப சேஃபாக நம்மளோட வாஷிங் மிஷின் இருந்துச்சு. எனக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ் மாதிரியே இருக்குது. நம்ம பெரிய ஹாட் பாக்ஸ் சைஸ் எப்படி இருக்குமோ அப்படி வேணால் நம்ம கம்ஃபர்டபுளாக இதை எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன் பார்த்தீங்கன்னா நான் கீழே பெஸ்ட் பை லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் வாங்கி கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கிறேன். இதை பற்றி உள்ள கருத்து ஃபீட்பேக்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் வந்துடுறாங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ண வந்துடுறாங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா கீழே கிடைக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட